ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ஒரு பர்கர், ஒரு ட்ரிங்க். தனித்தனியாக வாங்குறீங்க. நம்ம கிட்ட பர்கர் வாங்கினாலே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ட்ரிங்க் வந்து ஃப்ரீயாகவே வந்துடும். அது ஜஸ்ட் 140. ஸோ ஹே கைஸ், இங்க கிடைக்கிற இந்த 4 லேயர் ஸ்டாக்டு பர்கர் ஒத்தாலா சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா அது மட்டும் இல்லாம இவங்க 400 கிராம்ஸுக்கு மேல தர்ற இவங்களோட ரோல் மேக்ஸ் எல்லாம் சீரியஸ்லி சம ஒர்த்துன்னு சொல்லுவேன். ஸ்பாட் எங்கன்னா அரும்பாக்கம் மெட்ரோ பக்கத்துல இருக்க மோவா பர்கர். நான் இவங்க கிறிஸ்பி சிக்கனும் ட்ரை பண்ணியிருந்தேன். நல்லா ஜூஸ் அண்ட் கிறிஸ்பியா செம்மையா இருந்துச்சு. இவங்களோட ஸ்டாக் பர்கர்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது உள்ள இருக்க பேட்டி எல்லாம் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. இவங்க யூஸ் பண்ற சிக்கன் எல்லாமே ஃப்ரெஷ் சிக்கன் தான். லாஸ்ட் இவங்க ரெட் வெல்வெட் ட்ராஃபில் ட்ரை பண்ணியிருந்தேன். சீரியஸ்லி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சோ அரும்பாக்கம் சைடுல சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்பாட் இது. மறக்காம ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி பவித்யோபியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.